and happy new year also friends. Sorry நான் இது முன்னாடி உங்ககிட்ட சொல்லலை. Hello guys, welcome to again my channel. My channel name is Sricharan. Please subscribe and click the bell button. Okay, now I will how to beat drum. How to beat drum I will now said. Okay, this like step by step. Okay, see. Okay, next beating is we will see next beat. Okay, see. Okay, next drum. Okay, we will change the drums now. போன வீடியோலேயே நான் இதே மாதிரி ட்ரம்ஸ் தான் வச்சேன், ஆனால் இது வேறு மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப் கற்றுக்கோங்க. ஓகேங்களா, இன்னொரு ட்ரம்ஸை மாற்றலாமா? ஓகே, இப்போ நெக்ஸ்ட் ட்ரம். நெக்ஸ்ட் ட்ரம். ஓகே, இந்த ட்ரம் பீட் போதும்னு நினைக்கிறவங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். ஸ்ரீசரண் 7th year சேனல் ப்ளீஸ் ஷேர் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்காக நெக்ஸ்ட் வீடியோவில் திரும்பியும் வரேன். பாய்.